ஒரு சூசைட் பண்ண போன இடத்துல அவரோட லைஃபே மொத்தமா மாறிடுச்சு. மற்ற மக்கள் எல்லாமே இவரை பார்த்தாலே இந்தியாவோட ஸ்பைடர் மேன் அண்ட் மங்கி கிங்னு சொல்லிட்டு நிறைய பேர் வச்சு இவரை கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த ஜாக் ஃபால்ஸை பாருங்க, கிட்டத்தட்ட 253 மீட்டர் ஹைட்டு. இதை ஒருத்தர் வெறும் கையில, அதுவும் மேல இருந்து அவ்வளவு தண்ணி ஃபோர்ஸா கீழே கொட்டிட்டு இருக்கோம். ஸோ வெறும் கையில எந்த ஒரு கயிறு கூட இல்லாம ஏற முடியும்னு சொன்னா நம்புவீங்களா நீங்க? இவரால முடியும், நான் சொல்றேங்க. இன்னைக்கு அந்த அற்புதமான மனிதரை பத்தி தான் பார்க்க போறோம். அன்பான சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கும் அன்பு சுரத்தின் அன்பான அன்பு வணக்கம். கேஸ் ஸ்டாண்டுக்கு வெல்கம். இப்போ நம்ம பாத்தீங்கன்னா கொரோனா பேண்டமிக்ல எல்லாருமே பெருசா மாட்டிட்டு இருக்கோம். ஸோ எல்லாருமே வெளியே போகும்போது ரொம்பவே சேஃபா போருங்க, மாஸ்க் போட்டு போங்க. நம்ம வெளியே போகும்போது எதனா தொட்டுட்டோம்னா சானிடைஸ் யூஸ் பண்ணுங்க. தேவையில்லாம வெளியே போகாதீங்க, வெளியே போய் சுத்திட்டு இருக்காதீங்க. ஸோ நீங்க எல்லாருமே சேஃபா இருக்கீங்க நம்புறேன். ஸோ எல்லாருமே கண்டிப்பா சேஃபா இருக்கணும். ஹாய் கேஸ்டாம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற அந்த அற்புதமான ட்ரூ ஸ்டோரி என்னன்னா, ஒரு மனுஷன் சூசைட் பண்ண போயிட்டு அவர் லைஃபே பாத்தீங்கன்னா தலைகீழ மாறி போச்சுங்க. ஒரு சூசைட் பண்ண போன இடத்துல இருந்து எப்படி தலைகீழ மாறி போயிருக்கும், அப்படிப்பட்ட ஒருத்தர் லைஃப் தான் நம்ம பார்க்க போறோம். ஜோதிராஜ். மேபி உங்களுக்கு நிறைய பேருக்கு இவரை பத்தி தெரியாம இருக்கலாம். இவருக்கு இந்த ஒரு பேர் மட்டும் இல்லங்க, இந்தியாவோட மங்கி கிங் அண்ட் இந்தியாவோட ஸ்பைடர் மேன் அலியாஸ் கோத்திராஜு இப்படின்னு சொல்லிட்டு எல்லா நாட்டு மக்களும் சரி, நம்ம நாட்டு மக்களும் சரி, டிஃப்ரெண்ட் நேம் வச்சு அவர் அழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இவர் என்னதான் பண்ணிருக்காரு, அவரை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? அப்ப நான் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க, அவரை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. ஜோதிராஜ். இந்த போட்டோ பார்க்கும்போது என்ன இவர் தமிழ்நாடு மாதிரியே இருக்காரு? ஆமாங்க, இவரு நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். தமிழ்நாட்டுல தேனி மாவட்டத்தை சேர்ந்தவர். இவரோட 3 வயசு வரைக்குமே பாத்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா கூட சந்தோஷமா வாழ்ந்துட்டு வராரு. பட் அவர் 3 வயசுக்கு மேல பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு துரதிருஷ்டமான விஷயம் நடந்து போயிருது. அப்படி என்ன விஷயம் நடந்திருக்கும்? வெயிட் நானே சொல்றேன். நம்ம எல்லாருக்குமே ஒரு 3 வயசு இருக்கும்போது நம்ம அப்பா அம்மாவோட வெளியே போகும்போது நம்ம அப்பா அம்மா பாத்தீங்கன்னா ரொம்பவே ப்ரொடெக்டிவா பாத்துப்பாங்க, கை பிடிச்சிட்டு கூட்டு போவாங்க, ரொம்பவே சேஃபா இருக்க சொல்லுவாங்க. நம்ம எல்லாருமே யோசிப்போம், ஏன்டா இவங்களை நம்ம இப்படி பாத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்போம். அதே மாதிரி ஜோதிராஜோட அப்பா அம்மாவும் ஒரு கோயில் திருவிழாக்கு ஜோதிராஜை கூட்டு போயிருக்காங்க. ஸோ கூட்டு போன இடத்துல பாத்தீங்கன்னா பயங்கரமா கூட்டம். ஸோ அவர் கையை பிடிச்சிட்டு கூட்டு போயிருக்காங்க. அந்த கூட்டத்துல பாத்தீங்கன்னா ஜோதிராஜை மிஸ் பண்ணிடுறாங்க. ஸோ ஜோதிராஜும் பாத்தீங்கன்னா அந்த கூட்டம் ஃபுல்லா தேடியும் அவங்க அப்பா அம்மா கிடைக்கவே இல்லை. கடைசியில பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஜோதிராஜை கேர்டேக் பண்ணி வளர்க்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ அடாப்டும் பண்ணிக்கிறாரு. ஸோ ஒரு வயசு போக போக பாத்தீங்கன்னா அவர் என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா, ஜோதிராஜோ மென்டலி நிறைய டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிக்கிறாரு, நிறைய அபியூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அவர் பாத்தீங்கன்னா ஒரு ட்ரிங்கரா இருக்காரு. ஸோ அதனால பாத்தீங்கன்னா மென்டலி ஜோதிராஜுவை நிறைய டார்ச்சர் பண்ணிட்டே இருக்காரு. ஒரு கட்டத்துக்கு போக ஜோதிராஜ் ஒரு கொஸ்டின் கேட்கிறாரு, நீங்க எல்லாம் எதுக்குதான் இருக்க, நீங்க எல்லாம் எதுக்குதான் வாழ்றன்னு சொல்றாரு. சோ அந்த மாதிரி இரிட்டேட்டிங்கான வேர்ட்ஸ் தான் ஜோதிராஜ் கேட்க அவர் மைண்ட்ல ஏறி ஒரு கட்டத்துக்கு மேல பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான முடிவை எடுத்துறாரு. ஒரு சின்ன பையன் போய் நீ எல்லாம் எதுக்குதான் இருக்க, ஏன் வாழ்றன்னு சொன்னா அந்த பையன் என்ன முடிவு எடுப்பான்? அதே முடிவு ஜோதிராஜ் எடுத்தாரு. அவர் சூசைட் பண்ண முடிவு எடுத்துட்டாரு. ஸோ சூசைட் பண்ண முடிவு எடுத்தோன்னே நம்ம ஒரு பெரிய உச்சத்துல இருந்து குச்சி செத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாரு. ஸோ எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா எதுவுமே ஒரு ஹைட்டா தெரியல. ஒரு ஃபோர்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டா இருந்துச்சு. ஸோ அந்த ஃபோர்ட்டோட மேலே இருந்து நம்ம விழுந்து செத்துட்டா நம்ம இறந்துருவோம்னு சொல்லிட்டு டிசைட் பண்றாரு. ஸோ அந்த ஃபோர்ட் கிட்ட போறாரு. அந்த ஃபோர்ட் கிட்ட வந்து மேலே போறதுக்கு எதுவுமே இல்லை, ஏனி இல்லை, எந்த ரோப்பும் இல்லை. அப்ப என்னதான் பண்ணலாம்னு யோசிக்கிறாரு. அப்பதான் ஒரு ஜோதிராஜ் ஒன்று வாட்ச் பண்றாரு. அங்க நிறைய பாத்தீங்கன்னா மங்கிஸ் கூட்டெல்லாம் இருந்துச்சு. அந்த மங்கிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஃபோர்ட் மேல அப்படியே கிளைம் பண்ணி அந்த ஃபோர்ட்டை பிடிச்சி மேல வரைக்கும் போச்சு. ஸோ நம்மளும் என்ன அந்த மங்கி மாதிரி ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த மங்கி பண்ற ஒவ்வொரு விஷயத்தையும் வாட்ச் பண்ணிட்டே இருந்தாரு. அந்த குரங்கு பண்ற எல்லாத்தையும் பார்த்துட்டு இவரும் பாத்தீங்கன்னா அதே மாதிரி வெறும் கை கிரிப்பை மட்டும் வச்சுக்கிட்டு மேல ஏற ட்ரை பண்ணி மேல போயிட்டாரு. ஸோ அவர் மேலே ஏறிட்டு இருக்கும்போது கீழே இந்த டூரிஸ்ட் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவர் தான் வாட்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவர் மேலே ஏறி முடிச்சோன்னா எல்லாருமே அப்ரிசியேஷன் பண்ணி கை தட்டி அவருக்கு நிறைய ஊக்கம் கொடுத்தாங்க. ஸோ அந்த ஊக்கம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த சூசைட் பண்ற தாட்டே மறந்து போச்சு. ஸோ அந்த கைத்தட்டலுக்கு அவர் ஏங்க ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய ஃபோட்டோ ஏற ஆரம்பிச்சாரு. அந்த கைத்தட்டல் நோக்கி அவர் வாழ்க்கையை பயணிக்க ஆரம்பிச்சாரு. அண்ட் இதுவே உங்களுக்கு ரொம்ப வினோதமா தெரியுது இல்ல? அண்ட் இது மட்டும் இல்லாம இந்த வீடியோ கிளிப்பை பாருங்க. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது கர்நாடகால இருக்க சித்ரதுர்கா ஃபோர்ட். இந்த போட்டோ பாருங்க, கிட்டத்தட்ட எவ்வளவு ஹைட்ல எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குதுல்ல. ஆனா இந்த போட்டோ இவர் கிளைம் பண்ணி மேல ஏறுறதுக்கு இவருக்கு சர்வசாதாரண விஷயங்க. ஏன்னா இவர் இதை விட அற்புதமான விஷயம் இவர் பண்ணிருக்காரு. என்னன்னு கேக்குறீங்களா? தொடர்ந்து பாருங்க. இந்த மாதிரி போட்டோலாம் இப்படி ஏறுறதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சாரு. நிறைய சின்ன பசங்களுக்கு லேர்ன் பண்ணி சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சாரு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஃப்ரீயா பட ஆரம்பிச்சாரு. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா அவரோட டேலண்ட்டை அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொண்டு போற லெவலுக்கு அவரோட டெடிகேஷன் அந்த பேஷனுக்கு கொண்டு போனாரு. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா வெறும் கைத்தட்டலோட நிப்பாட்டாம மனித நேயத்தோடு செயல்பட ஆரம்பிச்சாரு. இவர் பாத்தீங்கன்னா சினிமா லைனை விட்டு வைக்கல. ஸோ சினிமாலையும் புது ஒரு விளையாட்டு விளையாடி இருக்காரு.
அண்ட் இவரை வச்சு பாத்தீங்கன்னா ஜோதிராஜ் அலியாஸ் கோத்திராஜ்னு சொல்லிட்டு 2014 ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாம ஒரு 5 டாக்குமெண்ட்ரி இவரை பேஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அண்ட் அது இதோட பெரிய விஷயம் என்னன்னா இவரை வச்சு ஒரு பயோபிக் எடுக்க போறாங்க. ஆமாங்க, சிட்னி பேஸ்ட் டைரக்டர் தான் ஸ்டான்லி ஜோசப். அண்ட் இவர் தான் டைரக்ட் பண்ண போறாரு அண்ட் ப்ரொடியூஸ் பண்ண போறாரு. இதுல ஆக்ட் பண்ண போறது நம்ம ஜோதிராஜ் சார் தான். சோ இந்த படம் வந்து இப்ப எடுத்துட்டு இருக்காங்க. சோ இந்த படத்துல பாத்தீங்கன்னா ஏன் எடுக்க போறேன்னு டைரக்டர் சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி ஒரு மனுஷன் நான் பார்த்தது இல்ல. ஸோ எவ்வளோ பெரிய ராக்கா இருக்கட்டும், எவ்வளோ பெரிய ஃபோர்ட்டா இருக்கட்டும், ஸோ எந்த ஒரு ஃபால்ஸா இருக்கட்டும், எந்த ஒரு சேஃப்டி ஆர்னஸ் எதுவுமே இல்லாம ஸோ வெறும் ஒரு கிரிப்பை வச்சுட்டு ஒரு மனுஷன் ஏற முடியுமா? இவர் இப்படி ஒரு விசித்திரமான நாளெல்லாம் பார்த்தது இல்லை. ஸோ அதுக்காக தான் இந்த பயோபிக் எடுக்க போறேன்னு சொல்றாரு. அண்ட் இந்த பயோபிக்ல ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா அதோட கிளைமேக்ஸ் தான் சொல்றாங்க. ஏன் முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா நம்ம சித்ரதுர்கா போட்டோ இருக்கு இல்லையா, அது பாத்தீங்கன்னா வேர்ல்டு ஹெரிடேஜ் லிஸ்ட்ல டாப் 10ல வரலன்னு சொல்லிட்டு அதை ப்ரொடெஸ்ட் பண்ற விதமா அந்த கிளைமேக்ஸ் அமையணும் அப்படின்னு பிளான் பண்றாங்க. ஜாக் ஃபால்ஸ், இந்த ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 253 மீட்டர். ஸோ அவ்வளோ பிரம்மாண்டமான ஃபால்ஸ் இது. இது பார்த்தீங்கன்னா மேலே இருந்து அவ்வளோ ஃபோர்ஸாக தண்ணி கீழே கொட்டிக்கிட்டே இருக்கும். ஸோ அவ்வளோ பெரிய ஃபால்ஸை விசிட் பண்ணுறதுக்கு நிறைய டூரிஸ்ட் வந்து இங்கே பார்த்துட்டே இருப்பாங்க. ஸோ அந்த டூரிஸ்ட் பிளேஸில் பார்த்தீங்கன்னா விசிட் பண்ணுற வர டூரிஸ்ட் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சில பல அந்த சேஃப்டி கைட்லைன்ஸ்லாம் தாண்டிட்டு ஸோ அங்கே குளிக்க போயிட்டு நிறைய இடத்துல மாட்டிப்பாங்க. ஸோ நிறைய இடத்துல உயிர் சேதம் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி டைம்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய பேரால் போக முடியாது அந்த டைமில். ஸோ அப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரெஸ்கியூ டீம் வந்துட்டு நம்ம ஜோதிராஜ் கிட்ட தான் நிற்பாங்க. ஸோ ஜோதிராஜ் என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா, ஸோ அங்கே எல்லாமே எவ்வளோ ரிஸ்கான இடத்துல மாட்டிட்டாலும் சரி, எவ்வளோ ரிஸ்கான இடத்துல இருக்காருனாலும் சரி, ஸோ அவர் எல்லாமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரோப்பும் இல்லாமல், எந்த ஒரு சேஃப்டி ஆர்னஸ் எதுவுமே இல்லாமல் அவ்வளோ பிரம்மாண்டமான அந்த அருவியில மேலே தண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபோர்ஸாக கொட்டும். மூஞ்சில் பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு அடிக்கும். போகிற மாதிரிலாம் போனால் தெரியும் எல்லாருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது கீழே இருந்து மேலே வெறும் கையில சாக் பவுடர் மட்டும் தடவிட்டு அந்த ஃபால்ஸை ஏறி நிறைய பேர் உயிரை காப்பாற்றிருக்காரு. ஸோ நிறைய பேர் இவரை நம்பி இருக்காங்க அப்படின்றதுக்காக, ஸோ வெறும் கைத்தறலுக்காக இதை மட்டும் பண்ணாம ஸோ நிறைய பேர் இவரை நம்பி இருக்காங்க, நம்ம நிறைய பேர் உயிரை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு அதை பண்ணிக்கிட்டே இருந்தாரு. ஸோ இவ்வளவு பெரிய ரிஸ்கியான விஷயம் எல்லாம் பண்றாரு. இவருக்கு எதுவுமே ஆகலையா? இவருக்கு ஆயிருக்குங்க ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான விஷயம் நடந்திருக்குது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி ஃபோர்ட் அண்ட் ஃபால்ஸ் எல்லாம் ஏறும் போது அங்கிருந்து கீழே வந்து அவர் தலையில கையில எல்லா இடத்துலயும் அடிபட்டு இருக்குது. பட் அவர் எவ்வளவு அடிபட்டாலும் அதெல்லாம் உடச்சு தூக்கி போட்டுட்டு அவரோட பேஷன் பாத்தீங்கன்னா எதுவுமே அவர் விட்டு வைக்கல. நம்ம அடுத்து எவ்வளவு பெரிய ஃபோர்ட் ஏற போறோம் அப்படின்ற நோக்கி மட்டும் தான் அவர் லைஃப் போயிட்டு இருந்துச்சு. இப்படிப்பட்டவர் எத்தனை பேருக்கு தெரியும்? நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ அதுக்காக தான் அவரை பத்தி வீடியோ பண்றோம். அப்பனா கண்டிப்பா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ ஃபுல்லா பாருங்க. இதுதாங்க ஜோதிராஜ் அலியாஸ் கோத்திராஜோட கதை. லைஃப்ல ரொம்பவே ஸ்ட்ரகிள் அனுபவிச்சு எல்லா இடத்துலயும் துட்டி குத்தி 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 ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணி ரொம்பவே மைண்ட்ல ரொம்பவே இதாகி ரொம்பவே டிஸ்டர்ப் ஆகிட்டு கடைசியில சூசைட் பண்ண போன இடத்துல டர்னிங் பாயிண்ட் ஆகி அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதான் என் பேஷன், இதுக்காக தான் நான் உழைக்க போறேன், இதுக்காக தான் நான் ஈடுபட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு லைஃப் ஃபுல்லா அதுக்காக ஓடிட்டு ரொம்பவே மேலே வந்துட்டு ரொம்பவே ஒரு பெரிய பெரிய பொசிஷனுக்கு வந்துட்டு இருந்தாரு. ஸோ அப்படி வந்து விடாம நிறைய இடத்துல மனிதநேயமா ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் உயிரையும் காப்பாத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இதை இன்னும் பெரிய லெவலுக்கு கொண்டு போகணும், நிறைய இடத்துல ரீச் ஆகணும்னு சொல்லிட்டு அது ஒரு பயோபிக்காக கொண்டு போக பிளான் பண்ணி அதையும் பிரம்மாண்டமா எடுக்க பிளான் பண்ணி ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய பெரிய விஷயங்களை அவர் பண்ணிருக்காரு. அதே மாதிரி தான் உங்க லைஃபுங்க. மத்தவங்க இது சொல்றாங்க, மத்தவங்க அப்படி சொல்றாங்க, மத்தவங்க போட்டு குத்திட்டே இருக்கிறாங்க, இது உங்களுக்கு இந்த டேலண்ட் இல்லை, நீ எதுவுமே பண்ண மாட்டேங்குன்னு சொல்லிட்டு என்னென்னமோ பண்றாங்க. அதெல்லாம் மைண்ட்ல ஏத்திக்காதீங்க. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, உங்களுக்கு என்ன வரும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிங்க. அந்த வர விஷயத்துல ஸ்ட்ராங்கா இருங்க, அந்த விஷயத்த ரொம்பவே பாசிட்டிவா கொண்டு போவாங்க. அந்த ரேஸ்ல அப்படியே குதிரை மாதிரி ஓடிக்கிட்டே இருங்க. கடைசியில ஏதோ ஒரு இடத்துல வின் பண்ணுவீங்க. லைஃப்ல ஓடிட்டே இருக்கணும், அதான் மேட்டர். எந்த இடத்துல மனம் தாழ்வாகி நான் சூசைட் பண்ண போறேன், நான் இப்படி ஆக போறேன், எனக்கு எதுவுமே தெரியலன்னு சொல்லிட்டு மட்டும் விட்டுறாதீங்க. உங்க ஒரு விஷயம் வரும், அது என்னன்னு மட்டும் கத்துக்கிட்டு போயிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா லைஃப்ல கண்டிப்பா நம்ம ஜெயிக்கலாம். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பண்ணணுமா? இதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச அற்புத மனிதர்கள் பீப்புள்ஸ் எல்லாம் இருக்காங்களா? அவங்க யாருன்னு சொல்லிட்டு அவங்க பேரை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நாங்க உங்களை பத்தி படிச்சுட்டு ரிசர்ச் பண்ணி கண்டிப்பா உங்களை பத்தி பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு புது வீடியோல சீக்கிரமா சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஃப்ரம் உங்கள் அன்பு செல்வம்.